ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம். நீங்களும் அங்கே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, தம்பிக்கு வந்து 2 நாளாக ஃபீவரு, காஃபு, பயங்கர சளி வேறு. அதனால் தம்பி வந்து நண்டு பெப்பர் ஃப்ரை கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து திங்கக்கிழமை போய் அண்ணா வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அந்த நண்டை வச்சு தான் இன்றைக்கி ரெசிபி பண்ண போகிறோம். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நண்டு வந்து ரொம்ப ஹெல்த்து, சளி, இருமல், ஹார்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. விட்டமின்ஸ் நிறைய இருக்குது. நிறைய சாப்பிட்டா ஹீட்டு, கம்மியாக சாப்பிட்டா மருந்து. ஸோ ட்ரை பண்ணுங்கள். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் காயட்டும். கடாய் காஞ்சிடுச்சு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரியட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை, உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகாய் 1 போட்டுக்கோங்க, நான் போடலை. வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டு நல்லா கோல்டன் ஃப்ரை பண்ணலாம். நல்லா கோல்டன் ஃப்ரை வர வரையும் நம்ம வதக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடுறேன் நான். உங்களுக்கு வேணும்னா எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் போடுறேன். ஒரு தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். அந்த பச்சை வாசனைலாம் போகட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த நண்டை எடுத்து நம்ம அதில் போட்டுடலாம். இதுலேயே தேவையான அளவுக்கு கல்லுப்பையும் போட்டுக்கலாம். நல்லா பரட்டி விடலாம். உப்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வந்து மசாலா தான் போட போகிறோம், பெப்பர் மசாலா போட போகிறோம். அதனால் மிளகாத்தூள் வந்து கம்மியாக தான் போடணும். ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் மேலே போடுறேன் மிளகாத்தூள், அவ்வளோதான். இதை போட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு தண்ணி ஊற்றலாம். உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுருக்கு. இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நண்டு வேகிற அளவுக்கு பண்ணலாம். நண்டு வேக வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் வேண்டாம், ஒரு 5 மினிட்ஸ்லேயே வெந்துடும் நண்டு. தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டு கொதிக்க விடலாம். கொதி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். நண்டுக்கு தேவையான தேங்காய் மசாலாவை அரைச்சிட்டு வந்துருக்கலாம். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேங்காய் வேண்டான்னா நீங்கள் பெப்பர் மட்டுமே போட்டுக்கலாம். நான் இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு பத்து தேங்காய், இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். நண்டு நல்லா கொதிக்குது. உப்பு காரெல்லாம் பார்த்துக்கலாம். நம்ம இந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கி நல்லா ஊறும். நம்ம இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடலாம். நண்டு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பெப்பர் மசாலாவை போட்டுடலாம். உங்களுக்கு தேங்காய் வேண்டான்னா வெறும் பெப்பரை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதை சுற்றி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் எந்த ஒரு டிஷ்ஷு பண்ணாலுமே கடைசியில் நல்லெண்ணெயை ஊற்றி பாருங்கள், சுற்றி சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்கணும். சளி, இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது நண்டு. இது சூப்பாக வச்சு குடித்தா கூட நல்லாயிருக்கும். ஒரு 1 மினிட் வந்து நல்லா கொதிக்கட்டும். நண்டு இப்போ நல்லா எசன்ஸ் எல்லாம் இறங்கி நல்லா எப்படி இருந்து தண்ணியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா இறங்கி நல்லா சூப்பராக வந்துடுச்சு. சூப்பரான நண்டு பெப்பர் ஃப்ரை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.